ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குவிக் ஹோம் ரெமெடி ஃபார் காஃப் அண்ட் கோல்ட். இது எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம பண்ண போகிறோம். இதை நீங்கள் 2 to 3 days ரெகுலராக ஒரு நாளைக்கு 3 to 4 times எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கோல்ட் அண்ட் காஃப்லேருந்து ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். வாங்க நம்ம என்னென்னலாம் தேவைன்னு பார்த்துடலாம். நான் ஒரு வெத்தலை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு சின்ன வெங்காயமாக தோல் பீல் பண்ணி வச்சுருக்கேன், 3 மிளகு, அதுக்கப்புறம் ஒரு 6லேருந்து 7 வரைக்கும் துளசி இலை. இது எல்லாத்தையும் நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த வெத்தலையிலேருந்து இந்த காம்பை மட்டும் நீங்கள் பீல் பண்ணிக்கோங்க. பீல் பண்ணிவிட்டு இந்த சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் இந்த 3 மிளகு, அதுக்கப்புறம் இந்த துளசி இலை, இது எல்லாத்தையும் வச்சு ஜஸ்ட் நம்ம பீடா எல்லாம் மடித்து கொடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி வெத்தலை போடுற மாதிரியே அப்படியே மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை அப்படியே வாயில் போட்டு சூ பண்ணணும். சூ பண்ணி அந்த சாரெல்லாம் நீங்கள் நல்லா சூ பண்ணி அதை முழுங்கணும். இதை ஒரு நாளைக்கு 3 to 4 times நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த சாரை மட்டும் முழுங்கிட்டு நீங்கள் அந்த சக்கையை துப்பிடலாம். இதை 3 to 4 times எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு காஃப்லேருந்து ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எஃபெக்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். என் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.